எல்லாருக்குமே அன்பு வணக்கம். வண்டலூர் ஜூவோட விசிட்டில் என்னை ரொம்ப ஆச்சரியப்படுத்தினது இந்த சருகு மான். உங்களால் பார்க்க முடியும். இதுக்குள்ளே ரொம்ப குட்டியாக அதாவது ஒரு எலி மாதிரியான ஒரு மான் குட்டியாக பார்க்க முடியும். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குட்டி இருக்குது. அது என்னை இன்னும் ஆச்சரியப்படுத்துச்சு. ஸோ நீங்கள் வண்டலூருக்கு போகிறீங்க அப்படின்னா, அந்த ஜூவுக்கு போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மானை பார்க்காம உங்களுடைய அந்த விசிட்டை முடிக்கவே முடிக்காதீங்க. இந்த கேஜ் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஃப்ரீயாக இருக்குது. இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதில் அந்த மானை உங்களால் பார்க்க முடியும். உண்மையாகவே அல்டிமேட்டுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.